இது எல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாட்டையோட விப்பு. இது மேலே நான் ரியலிஸ்டிக்கான ஒரு ஹெலிகாப்டர் ஓடுற சத்தம் போட்டோம்னா கட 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 கடன்னு ஓடணும். அப்போ அந்த மூடை ஸ்பாயில் பண்ணுது. ஸோ ஹெலிகாப்டரில் நம்ம வாயில் சொன்னால் ஹெலிகாப்டர் எப்படி போகுது கட்ட கட்ட கட்டன்னு போகுதுன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதையே லிட்ரலாக எடுத்துக்கிட்டு நான் வந்து ஒரு காற்று அப்படி அடிக்கிற சத்தத்தை போடலை. எனக்கு அதோட பெருசாக வேணும், சூப்பர் ஹியூமனாக வேணும். ஏன்னா அவர் எடுத்தோடனே ஒரு கிளாடியேட்டரை பற்றி பேசுகிறாரு, ஒரு அரீனாவை பற்றி பேசுகிறாரு. ஸோ அவர் பேசுகிற விஷயமே ஒரு லார்ஜ் ஸ்கேலான விஷயம். ரியலிஸ்டிக்கான சவுண்டு போட்டால் போரிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த குதிரைங்க வரும்போது அவங்களோட ரைடர்ஸ் அதை ஓட்டிட்டு வராங்கல்ல, அவங்க கத்திக்கிட்டு வந்தா, ஏன்னா ரத்தம்லாம் நிஜமாவே ஒரு ஆள் அடிச்சு ரத்தம்லாம் வரவே முடியாது. ஆனால் இதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய ஹிட்டும் போட்டிருப்பேன். இப்போது இந்த அக்னி சிறகுகளோட டீசர் ரிலீஸ் ஆன டீசரை நம்ம சத்தம் இல்லாமல் பார்க்கலாம். ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு என்ன நடந்திருக்குன்ற ஒரு ஐடியா கிடைக்கும். மலையில் 2 பேர் நிற்கிறாங்க, ப்ரொடியூசர் கிரெடிட்ஸ் வருது, ஒருத்தர் கத்தி எழுதுகிறாரு, கேங்ஸ் ஆஃப் ரவுடிஸ் நிற்கிறாங்க, சங்கிலியோட ஒருத்தர் வராரு, கையில் கோடாரியோட ஒருத்தர் வராரு, 2-3 ஷார்ட்ஸ் வருது, அக்ஷராவை லைட்டாக காட்டுறோம், குதிக்கிறாங்க, சுடுறாங்க, வெட்டுறாங்க, அப்போ எக்ஸ்ப்ளோஷன் வெடிக்குது. இது எல்லாமே வந்து ஒன்றுத்துக்கும் கோரவையே கிடையாது. இப்போ ஒரு சீனாக பார்த்தீங்கன்னா அந்த சீனில் வந்து இவர் நடக்கிறாரு, இது நடக்குதுன்னு ஒரு கோர்வை இருக்கும். இப்போது இதே சீக்வன்ஸை நீங்கள் சவுண்டோட பார்த்தீங்கன்னா ஒரு சில கோர்வை உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இதே ட்ரெய்லரை சவுண்டோட பார்க்கலாம். பழைய ரோமன் அரேனா பார்த்துருக்கியா நண்பா? 2 கிளாடியேட்டர் சண்டை போடுவாங்க. So show me your best. இப்போவே இதில் காம்ப்ளெக்ஸான நிறைய விஷயங்கள், நீங்கள் நிறைய சத்தம் போயிட்டுருக்கோம், மியூசிக் போயிட்டுருக்கு, டயலாக் போயிட்டுருக்கு. ஸோ இப்போது இதோட கன்செப்ஷன் ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரிஜினலாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது நவீன் சாரோட ஐடியா இதுதான். பழைய ரோமன் அரேனா பார்த்துருக்கியா நண்பா? வீடியோவே இல்லை. 2 கிளாடியேட்டர் சண்டை போடுவாங்க. இந்த லைன் தான் அவர் கொண்டு வந்த ஐடியா. இதுதான் நான் கதையாக சொல்ல போகிறேன். இந்த 1 minute and 30 seconds இதை தான் நான் சொல்ல போகிறேன். படத்தில் இந்த மாடுலேஷனில் ஒரு சிலது வேறு மாதிரி இருக்கும். பட் டீசரில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுன்றது, அதாவது ரொம்ப அக்ரெசிவாக பேச வச்சு, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பயங்கர அக்ரெசிவாக பேசுகிறாரு. அந்த மாதிரி அருண் விஜய் சாரை டப் பண்ணி பேச வச்சு ஃபஸ்ட்டு அப்படி தான், அதான் எங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டு. இது வந்து நீங்கள் அப்படியே அடிக்கடி வச்சுட்டிங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும். பழைய ரோமன் பார்த்துருக்கியா, இது பார்த்துருக்கியான்னு அப்படியே நீங்கள் படித்த மாதிரி ஆயிரும். ஸோ இதை அப்படி படித்த மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து ஒருத்தன் பயங்கர வெறியோட ஒருத்தனை உசுப்பேத்துற மாதிரி பேசி ஒருத்தனை சண்டைக்கு வர வைக்கணும், அந்த மூடு வரணும் அப்படின்றதுக்காக இதை வந்து நாங்கள் பண்ண வேலை ஸ்பேஸ் அவுட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் திரும்ப இந்த டீசரை பார்த்தீங்கன்னா, இந்த டீசரும் வந்து டயலாக் ட்ரிவன் டீசர். இந்த டயலாக் தான் இந்த டீசரே ட்ரைவ் பண்ணிட்டு போகுது. இவர் பேசிகிட்டு இருக்கும்போது நாங்கள் கொண்டு போய் எக்ஸ்ப்ளோஷனோ இல்லை ஒருத்தனை மூஞ்சியில் குத்துறதோ அந்த மாதிரி சத்தங்களில் போட்டால் இது மேலே அட்டென்ஷன் போகாது. ஸோ இதுக்காகவும் நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் கொடுத்த அந்த ஸ்பேசிங், இந்த டயலாக் வந்து இந்த டயலாக் இங்கே வரணும், கொஞ்சம் அமைதி விடணும், இங்கே ஒரு டயலாக் வரணும், இங்கே ஒரு அமைதி வரணும் அப்படின்னு நாங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம்ல. அந்த கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது அந்த கேப்ஸ் இருக்குல்ல, அந்த கேப்ஸை வந்து நாங்கள் ஆக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். டயலாகையும் சவுண்ட் டிசைன் எலிமெண்ட்ஸும் சேர்த்து கேட்போம். அப்போ தான் உங்களுக்கு பெட்டராக புரியும் என்ன நடந்திருக்குன்னு. பழைய ரோமன் அரேனா பார்த்துருக்கியா நண்பா? 2 கிளாடியேட்டர் சண்டை போடுவாங்க. தோத்தவன் செத்துருவான், ஜெயிச்சவன் மட்டும்தான் உயிரோட இருப்பான். உயிரோட இருந்தா அப்படி ஒரு வெற்றியோட உயிரோட இருக்கணும்.
செத்தா கூட அப்படி ஒருத்தன் கையால் செத்துன்ற நிம்மதியோட சாகணும். நண்பா, இந்த மைதானத்திலிருந்து ஒருத்த மட்டும்தான் உயிரோட வெளியில போக முடியும். அது ஜெயிக்கிறவன் மட்டும்தான். முடிஞ்சா என்ன ஜெயிச்சுக்கோ. So show me your best! இதுக்கப்புறம் இங்கே மியூசிக் வருது. இங்கெல்லாம் நான் சத்தமே பண்ணல. அதுக்கு மட்டும் ஒரு ஹிட் போட்டு முடிச்சிருக்கோம். இப்போது இதை வந்து நம்ம தனித்தனியாக அனலைஸ் பண்ணால், இப்போ சவுண்ட் டிசைனில் என்ன பண்ணோம் ஏது பண்ணோம் அப்படின்னு பார்க்கணுன்னா, இது வந்து ஃபஸ்ட்டு ஷாட்டே வந்து ஒரு பனிமலை உச்சியில் இருக்காங்க. ஸோ வெரி கோல்டு விண்டு. அங்கே அவர் கத்தியை நவுத்துறாரு. பட் அதுக்கு நாங்கள் சவுண்டு பண்ணலை, வேணும்னே நாங்கள் பண்ணலை. கோல்டான ஒரு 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 இதுக்குள்ளே ஆரம்பிக்கிறதுனால அதை பண்ணலை. இப்போ அவர் கத்தி எடுக்கிறாரு. இது உண்மையிலே ரியல் கத்தி சவுண்டான்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக கிடையாது. இது பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சைம், விண்ட் சைம் இருக்குல்ல, காற்றுல டிங்கி டிங்கி டிங்கின்னு ஆடுமே, அந்த சைமோட சத்தத்தை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதை எடுத்து காட்டணுன்னா, உங்களுக்கு அதை பண்ணி காட்டணுன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு சத்தம் அது. இது லோ பிச்சில் இருக்குது. பட் இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் இதை எடுத்து காட்டுறேன். அதே மாதிரி பண்ணணுன்னா எனக்கு கண்டிப்பாக டைம் ஆகும். பட் உங்களுக்கு புரியறதுக்காக இப்படி ஒரு சத்தம் இருக்குது. அது வந்து கிளாக் அடிக்குது. இதில் நான் என்ன பண்ணுறேன், அந்த டக்குன்னு இருக்குல்ல அட்டாக், அதை எடுத்துடுறேன். இப்போ ஆல்மோஸ்ட் அந்த கத்திக்கு ஒரு லேயர் மாதிரி ஆயிடுச்சு. பட் நான் கத்தியை எடுக்காமல், எனக்கு தேவை அந்த சிங்குன்னு ஒரு சத்தத்தை கொண்டு வரணும். அதை வந்து கத்தியிலேருந்து கொண்டு வந்தானே, எதுலேருந்து கொண்டு வந்தானே, நம்மளோட இது வந்து அந்த அந்த மூடுக்கு ஒரு சத்தம் வரணும். அது இல்லாமல் ரியலான கத்தியை உருவுற கத்தினா இதில் பார்க்குற கத்தி இல்லை, நீங்கள் பார்க்குற கத்தி உளுண்டு கத்தி. எனக்கு வந்து ட்ரமடைஸ்டாக வேணுன்றனால பெரிய வாழை வந்து உருவுனா எப்படி ஒரு சத்தம் வரும், அந்த சத்தத்தை, அந்த ரெக்கார்டிங்கை கொண்டு வரேன். அதுக்கு ஒரு ரிவர்ப், ஸோ இன்னும் ட்ரமடைஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு லேயரை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறேன். இது வந்து ஆக்சுவலாக பார்க்கறது. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலது உண்மையிலே செயின் வருதுன்னா செயினை போட்டிருப்போம். ஒரு சில சத்தத்தை பார்த்தீங்கன்னா என்ன பார்க்குறீங்களோ அது கேட்கல. ஸோ பேசிக்காக எனக்கு அந்த மூடு வேணும், அவ்வளோதானே தவிர அந்த மூடுக்கு வந்து சம்டைம்ஸ் ரியல் சத்தம் யூஸ் பண்ணால் ஒர்க் ஆகும், சம்டைம்ஸ் ஃபேக் சத்தம் யூஸ் பண்ணால் ஒர்க் ஆகும். ஸோ அது நான் எது வேணுமோ நான் அந்த மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செயினோட ஒரு சின்ன ரேட்டில் அதுக்கு ஒரு ரிவர்ப் போட்டிருக்கேன். ப்ளஸ் அது போகும்போதே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜெயில் டோர். ஓகே, ஒரு ஜெயிலை ரேட்டில் பண்ணி இழுத்து ஒரு ஜெயில் டோரை மூடினா வர சத்தம் அதை வந்து நான் ஏன் இங்கே போடுறேன்னா, கதையில் இவர் ஜெயிலேருந்து வெளில வர்றாரு. பட் அதை நம்ம காட்டலை. இருந்தாலும் ஒரு ஜெயில் டோரு அப்படின்றத ஒரு போடும்போது சப்கான்ஷியஸாக அவங்க மைண்டில் வந்து இது ஜெயிலுக்கான சத்தம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ அதையே சத்தத்தை வச்சு நான் அடுத்த கட்டுக்கு, இப்போ நான் சொன்னல நம்ம முதல்ல பார்க்கும்போது ஒரு கட்டும் துண்டாக இருக்குது. ஒரு ட்ரெய்லரில், ஒரு டீசரில், படத்தில் வெவ்வேறு தருணங்களில் நடந்த விஷயங்கள்லாம் தூக்கி போடுறோம். ஆனால் நீங்கள் டீசராக பார்க்கும்போது இது ஒரு விஷயம் அப்படின்னு லிங்க் ஆகணும். ஸோ அப்போ டிரான்சிஷன் சத்தங்கள் தேவைப்படுது. ஸோ இப்போ நான் இந்த ஜெயில் சத்தத்தை அதை வச்சு டிரான்சிஷனாக போய் அடுத்த கட்டுக்கு போகிறதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன். இந்த ஜெயில் சத்தம் ரியலான சத்தம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இருக்குது. அது எனக்கு இன்னும் பெருசாக வேணும். ஸோ அதுக்கு அடியில் இன்னொரு ஜெயில் சத்தத்தை எடுத்து அதை பிட்ச் ஷிஃப்ட் பண்ணி போடுறேன். இது எல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறமா அப்படி போகிற ஒரு சத்தத்தை நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் ஈக்குவலைஸ் பண்ணி ஸ்டட்டர் க்ரியேட் பண்ணுறேன். அப்படி ஒன்று. அந்த ஸ்டட்டர் வந்து நான் வரைஞ்சி க்ரியேட் பண்ணுறேன். பட் எப்படி வேணால் க்ரியேட் பண்ணலாம், நிறைய ப்ளகின் வச்சு க்ரியேட் பண்ணலாம், அப்படி க்ரியேட் பண்ணலாம். ஸோ பேசிக்காக நான் வந்து அதை இப்படி வரைஞ்சி க்ரியேட் பண்ணுறேன். அந்த ஸ்டட்டரை அது மாதிரி க்ரியேட் பண்ணுறேன். ஸோ அதை அப்படியும் க்ரியேட் பண்ணலாம், நீங்கள் ஒரு ப்ளகின் வச்சு க்ரியேட் பண்ணலாம். நிறைய மெத்தட்ஸ் இருக்குது அதை க்ரியேட் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து ஹை ஃப்ரீக்வன்சியாக இருக்குது.
அதோட லோ ஃப்ரீக்வன்சி வேணும்னு சொல்லிட்டு இன்னொரு லேயரில் அதுலேயும் இதே சேம் கைண்ட் ஆஃப் மாடுலேஷன் பண்ணி அதை சேர்த்து அப்படி பண்ணி அந்த அந்த 2-3 ஷார்ட்ஸுக்கு அப்படி ஒன்று பண்ணுறோம். ஒரு ஆக்ஷன் கொடுக்குறோம். ஆக்ஷன் கொடுத்தோன்னா விஜய் ஆண்டனி சார் அண்ட் அருண் விஜய் சார் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வருது. அந்த டைட்டிலுக்கு ஒரு 3 லேயர் ஆஃப் இம்பேக்ட். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாட்டையோட விப்பு. ஓகே. அதில் ஒரு ட்ரம் சவுண்டை ஆட் பண்ணி ஒரு ட்ரம் இம்பேக்ட் ஆட் பண்ணி ஜாட்டையை உதறி அதில் மேலே ரிவர் போட்டு அதை வந்து எப்படி ஆகிறோம். அதுக்கு ஒரு ட்ரம் இம்பேக்ட்டு சப்போர்ட் பண்ணுறோம். இதுலேயும் ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி எலிமெண்ட் ஒன்று கேட்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க எங்கேயோ ஓடுறாங்க, சிட்டியோட ரூஃப் டாப்பில் எங்கேயோ ஓடுறாங்க. ஸோ சிட்டியோட டெப்த்தை ஃபீல் பண்ணுறதுக்காக நான் ரொம்ப தூரத்தில் கேட்குற மாதிரி ஒரு சைரன் ஒரு சாதாரண ஒரு போடுறேன். அது வந்து நல்ல ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா இப்படி இருக்க ஒரு சைரனை வந்து ரொம்ப தூரத்தில் கேட்குற மாதிரி இருக்கிறதுக்காக ரிவர்ப் பட்டு அது எங்கேயோ மிக்ஸில் கேட்கும். அது தூரத்தில் கேட்குற மாதிரி யாரோ தருத்துறாங்க இவங்க. ஏன்னா இவங்க ஓடுறாங்கன்றனால ஏன் ஓடுறாங்க, யாரோ அப்போ இவங்க ஓடுறாங்கன்னா யாரோ ஒருத்தர் தருத்துறாங்க. ஸோ அந்த கான்டெக்ஸ்ட் கொடுக்கறதுக்காக இப்போ சைரன் இருந்ததுன்னா ஓகே சைரன் வருது, ஒருத்தர் ஓடுறாங்க, அப்போது அதில் ஒரு கனெக்ஷன் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் ஒரு சைரன் போடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கேமரா மூவ்மெண்ட்டுக்கெல்லாம் விண்ட் பேஸ்டு எலிமெண்ட்ஸை வச்சு இந்த மாதிரி ஊஷஸ் க்ரியேட் பண்ணோம். இப்போ இந்த 2 கன் ஷாட் வருது. இந்த 2 கன் ஷாட்டுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் கன்னை காக் பண்ணுற சத்தம் போட்டுட்டு அப்புறம் மூடக்கூடம் டைட்டில். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த சட்டை நீங்கள்லாம் அப்படிலாம் பண்ணிங்கன்னா உண்மையில அப்படி சத்தம்லாம் வராது. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு இம்பேக்ட். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு இம்பேக்ட். இது ஒரு பெரிய ட்ரம் ஹிட் அண்ட் கிராஷ். அதை வந்து நாங்கள் ரிவர்ஸ் பண்ணுறோம். ரிவர்ஸ் பண்ணும்போது அப்படி போய் முடியுது அது. ஸோ அவர் மேலே படும்போது அதில் ஒரு ஸ்னேரோட இம்பேக்டும் அந்த மாதிரி ஒரு இம்பேக்ட் போடுறேன். ஓகே. அப்புறம் இந்த ஷார்ட் ட்ரான்சிஷனுக்கு இன்னொரு ஊஷஸ். இந்த ஊஷஸ் பேசிக்காக ட்ரான்சிஷனுக்கு நிறைய யூஸ் பண்ணுறாங்க இந்த டைமில். இப்போ இந்த ஹெலிகாப்டர் இருக்கு. இப்போ என்னென்னா டிப்பிக்கலான ஹெலிகாப்டர் சத்தம் வந்து டக்கு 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 டக்குன்னு ஓடும். அது இப்போ இந்த மூடுக்கு ஒர்க் ஆகலை எனக்கு. என்னென்னா மெயினாக இவங்க டயலாக் பேசுகிறாங்க, இந்த மியூசிக் இருக்குது. இது மேலே நான் ரியலிஸ்டிக்கான ஒரு ஹெலிகாப்டர் ஓடுற சத்தம் போட்டேன்னா கட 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 கடன்னு ஓடணும். அப்போ அந்த மூடை ஸ்பாயில் பண்ணுது. ப்ளஸ் அவர் சொல்கிற டயலாக்லேருந்து அட்டென்ஷன். இப்போ இது இப்போ இந்த டீசரில் நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, ஒரு ஆளுக்கும் இன்னொரு ஆளுக்கும் நடக்கிற சண்டை தான் இந்த டீசர் அப்படி தான் சொல்ல வரோம். அது மேலேருந்து அட்டென்ஷனை நான் ஒரு ரியலான ஹெலிகாப்டர் சத்தம் போட்டால் அது டைவர்ட் பண்ணி வேற எங்கேயும் எடுத்துன்னு போகுது. ஸோ ஹெலிகாப்டரில் நம்ம வாயில் சொன்னால் ஹெலிகாப்டர் எப்படி போகுது, கட்ட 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 கட்டன்னு போகுதுன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதையே லிட்ரலாக எடுத்துக்கிட்டு நான் வந்து ஒரு காற்று பேசிக்காக இன்னும் ஃபாஸ்ட்டாக ஆகணும் ஹெலிகாப்டருக்கு. இப்படி ஒரு சத்தம் போடுறேன். இது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் பிச் ஷிஃப்ட் பண்ணுறேன். இதையும் நான் அந்த மியூசிக்கோட டெம்போக்கே பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு டிசைன் தான் இப்போ நீங்கள் பார்த்த அந்த ஹெலிகாப்டர் போகிற. இந்த ஸ்பீடை நான் எப்படி பிடிச்சேன்னா, விஷுவலில் போகிற ஸ்பீடை பற்றி நான் கவலையே படலை. ஏன்னா அது எனக்கு மூடு வந்து எனக்கு மியூசிக்கில் இருக்குது இந்த பர்டிகுலர் மூமெண்ட்டில். ஸோ அப்போ அந்த மியூசிக்கோட டெம்போ நடராஜன் சார்கிட்டேருந்து கேட்டு அவர் எந்த டெம்போவில் வாசிக்கிறாரோ அந்த டெம்போவை நான் ஃபிகர் அவுட் பண்ணி அதே டெம்போவில் இந்த ஹெலிகாப்டரும் போகும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மியூசிக்கோட ஒரு பார்ட் மாதிரி தெரியும். மூடியும் டிஸ்டர்ப் பண்ணாது. அதே சமயத்தில் ஹெலிகாப்டர் போகுதுன்றதையும் நம்மளுக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ண வைக்க முடியும். ப்ளஸ் வசனம் மேலேயும் அட்டென்ஷன் போகுது. இது வந்து ஒரு பிராம்னு சொல்கிறோம். அந்த பிராம் வந்து நான் அதே கீழே அவர் வாசிச்சிருக்கிற நடராஜன் சார் வாசிச்சிருக்கிற அதே கீழே நான் போடுறேன். அது ஏன் இங்கே பிராம் தேவைப்படுதுன்னா, எனக்கு டைரக்டரோட கிரெடிட்ஸ் வருது, அதை கொஞ்சம் பெருசாக காட்டணும் அப்படின்ற ஒரு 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 இன்டென்ஷன்னால நான்
அங்கே ஒரு பிராம் போடுறாங்க. இப்போது இந்த பஞ்சு நான் ஆக்சுவலாக இதுக்கு ஒரிஜினல் பஞ்ச் சத்தமே போடலை, நிஜமாக அப்படி அடிக்கிற சத்தத்தையே போடலை. ஏன்னா எனக்கு அதோட பெருசாக வேணும், சூப்பர் ஹியூமனாக வேணும். ஏன்னா அவர் எடுத்தோடனே ஒரு கிளாடியேட்டரை பற்றி பேசுகிறாரு, ஒரு அரீனாவை பற்றி பேசுகிறாரு. ஸோ அவர் பேசுகிற விஷயமே ஒரு லார்ஜ் ஸ்கேலான விஷயம், ரியலிஸ்டிக்கான சவுண்டு போட்டால் போரிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படின்றனால நான் வந்து ஒரிஜினலான ஒரு சில சத்தங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்து அவர் கையை நவுத்தும் போது அவரோட செயினோட ரேட்டில்ஸ் அது மட்டும்தான் நான் ஒரிஜினலாக போட்டிருக்கேன். அப்புறம் அந்த கீழே விழுறானு அவனோட அடி வாங்கி கீழே விழுறவரோட வாய்ஸ் போட்டிருக்கேன். மற்றபடி நான் அது மேலே ட்ரம் ஹிட்டு போட்டிருக்கேன். இது எல்லாமே ட்ரம் ஹிட்ஸு. மொத்தமாக அது கேட்கும்போது அது அடித்ததுக்கு சத்தம் போட்ட மாதிரியும் இருக்குது, மியூசிக்குக்கும் ஒரு அடிஷ்னல் லேயர் மாதிரி இருக்குது, செயினும் கேட்குது, இதுவும் கேட்குது, கிராண்டாகவும் இருக்குது. ஸோ என்னோடய பர்பஸ் அங்கே சால்வ் ஆகிடுச்சு. இப்போது இங்கே குதிரைங்க ஓடுது. ஸோ இது வந்து ரியலான குதிரைங்களை எடுத்து அதை ஒரு பாஸ் பை மாதிரி பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு ரிவர்ப்ஸ். ஏன்னா இது வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஓப்பன் ஏரில் நடக்குது, இவ்வளோ குதிரைங்க இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு அவுட்டோரில் நடந்தால் இப்போ நீங்கள் தெருவில் போயிட்டு ஹேய் அப்படின்னு கூப்பிட்டிங்கன்னா 2 பில்டிங்கு நடுவில் உங்களோட வாய்ஸ் ஸ்லாப் ஆகும், அதோட ரிஃப்ளெக்ஷன்ஸ் வரும். அதே மாதிரி ரியலான ஒரு பெரிய ஸ்பேஸ்க்காக ஒரு ரிவர்பை க்ரியேட் பண்ணுறோம். இந்த குதிரைங்க வரும்போது அவங்களோட ரைடர்ஸ் அதை ஓட்டிகிட்டு வராங்கல்ல, குதிரையில் வராங்கல்ல, அவங்க கத்திக்கிட்டு அடிச்சுட்டு வந்தால் ஒரு இது இருக்கும்ல. ஸோ அவங்க கத்துறதுக்கு ஒரு வாய்ஸஸையும் போட்டு அதுக்கும் ஒருத்தன் கத்திக்கிட்டே வரான், ஸோ அவனோட ஒரு இதையும் போடுறோம். இப்போ நான் இங்கே இவங்க கத்திக்கிட்டே ஓடி வரனால நான் நினச்சிருந்தேன் ஆக்சுவலாக இங்கேயே இந்த ஷாட்லேயே வந்து நான் குதிரை கத்துற சத்தத்தையும் போட்டுருக்கலாம். நான் ஏன் அங்கே போடலன்னா அங்கே முதல்ல ஆளுங்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், இவ்வளோ பேர் ஓடி வராங்க. ஸோ அங்கே ஆளுங்களை ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதுக்கு அடுத்த ஷாட்டில் அருண் விஜய் சார் தனியாக குதிரையில் போயிட்டுருக்காரு. ஸோ அப்போ வந்து நான் குதிரையோட வாய்ஸை எடுத்து அதையே நான் டிரான்சிஷனாகவும் யூஸ் பண்ணுறேன் அடுத்த கட்டுக்கு போகிறதுக்கு. இப்போ திடீர்னு இந்த இடத்துல சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இவ்வளோ நேரம் கொஞ்சம் சாஃப்டாக இருந்து திடீர்னு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, நம்ம மேலே போய் பார்த்தோம்னா அந்த இடத்துல டயலாக் அக்ரெசிவாக மாறி இருக்கும். நண்பா இந்த மைதானத்துலேருந்து ஒருத்தம். ஸோ அவரே ஆக்டரோட பர்ஃபார்மன்ஸ்லேயே அந்த இடத்துலேருந்து டைலாகில் அந்த மூமெண்ட்லேருந்து அக்ரெசிவாக ஆகிறாருன்றத அவருக்கு முன்னாலே இங்கேருந்து நம்ம அக்ரெசிவ் ஆக போகிறோன்னு நாங்கள் சவுண்டில் அக்ரெசிவ் பண்ணி அவருக்கு ஒரு லீடு கொடுக்குறோம். ஸோ அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சத்தம்லாம் இன்னும் ஃபேஸாக இருக்கும். இவ்வளோ நேரம் கொஞ்சம் நாங்கள் முதல்லையே ஹெலிகாப்டர் போனதை இவ்வளோ க்ளோஸ்அப்பில் ஹெலிகாப்டர் போனால் கூட வேணும்னே சாஃப்டாக போக வச்சோம். ஏன்னா அவர் வந்து அங்கே சாஃப்டாக பேசிகிட்டு இருக்காரு அருண் விஜய் சார். ஸோ இந்த மூமெண்ட்டில் அவர் அக்ரெசிவாக பேசுகிறாரு, அந்த அக்ரெஷனுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றனால எல்லா சவுண்டையும் அக்ரெசிவ் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே நான் ஒரு ரைசர் மாதிரி போட்டிருக்கேன். அது வந்து அந்த கிளைமேக்ஸுக்கு போகுது அப்படின்ற ஒரு மூடை ஒரு சத்தம் வளர்ந்துக்கிட்டே ஷெப்பர்ட் ஸ்டோன்னு சொல்கிறாங்க, இல்லை ரைசர் சொல்கிறாங்க. ஸோ ஒரு சத்தத்தை வந்து நான் அப்படியே அப்படி பண்ணியிருக்கேன். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இப்போ நான் உங்களுக்கு ஒரு 1-2 எக்ஸாம்பிள் சொன்னேன் முதல்ல எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு. இந்த மூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே ரியலான சத்தமே கிடையாது. இப்போ இதெல்லாமே ஊஷஸ்ஸு. ஃபஸ்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஊஷ் லேயர்ஸ் எல்லாம் போடுறேன்னா இப்போ இந்த இடத்துல ஒரு ஊஷ் போடுறேன். இது ஏன் போடுறேன், ஏன்னா நீங்கள் மியூசிக்கோட கேட்டிங்கன்னா தெரியும் அந்த இடத்துல ஒரு ஆக்சென்ட் தேவைப்படும், அதுக்கான ஆக்சென்ட் போடுறேன். அதுக்கப்புறம் இவர் கீழே குதிக்கிறாரு ஒரு ஆள், அவ்வளோதான். ஒரு அது ரியலான சத்தம். ஸோ பேசிக்காக நான் ரியலான சத்தத்தையும் யூஸ் பண்ணுறேன், ஃபேக்கான சத்தத்தையும் யூஸ் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எதுன்னு தெரியாமல் உங்களுக்கு டோட்டலாக ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு ஸ்கேப்பை க்ரியேட் பண்ணுறேன்.
அங்கே ஒருத்தர் ஒரு கன் ஷாட்டு, அவன் அடி வாங்குறவனோட ஒரு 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 ஸ்க்ரீமு, அங்கே திரும்ப 2-3 கத்தியோட சத்தம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து உண்மையில ஒரு ஒரு மூங்கில் வச்சு அடித்த ஒரு சத்தம், ஒரு மண்ணு மூட்டை அடித்த சத்தம். இப்போ அது பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் தமிழ் என்ன தர்பூசணி பழத்தை வச்சு கசக்குன்னா, ஏன்னா ரத்தம்லாம் நிஜமாவே ஒரு ஆள் அடிச்சு ரத்தம்லாம் வர வைக்க முடியாது. ஆனால் இதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய ஹிட்டும் போட்டிருப்பேன். இப்போ அந்த இடத்துல அவ்வளோ பெருசாக கேட்குதுன்னா அதுக்கு மேலே நான் ஒரு சப்வூஃபர் அப்படி ஒரு கும்மு ஒரு சத்தம் ஒன்று போடுறோம். இப்போ 2 மோட்டர் சைக்கிளோட, இது ஆக்சுவலாக மோட்டர் சைக்கிளில் பறக்கிற சத்தம்லாம் கிடையாது. நின்றுட்டு மோட்டர் சைக்கிளை ரிமூவ் பண்ணிங்கன்னா ஒரு சத்தம் வரல, ஆக்சிலேட்டர் பார்த்தீங்கன்னா சத்தம் வரல, அதுதான் இது. அது வந்து கார், இது பைக், இது வந்து இங்கே பறக்குது. ஸோ அது ஒரு ரெவு, இன்னொரு ரெவு, இது பார்த்தீங்கன்னா ட்ரெயின். இது ஒரிஜினலான ட்ரெயினோட கடக்குன்னு போட்டிங்கன்னா இந்த மூடுக்கு அது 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 ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது இந்த ரிதம்லேயும் இல்லை, இந்த பாட்டு இப்போ போயிட்டுருக்க பேக்ரவுண்ட் மியூசிக்கோட ரிதம்லேயும் இல்லை, இவ்வளோ பண்ணிட்டுருக்க இதுலேயும் இல்லை. இங்கே வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ரொம்ப பெரிய சத்தம். இதுக்கு முன்னால் நம்ம என்ன கேட்டுருக்கிறோம், பைக் கேட்டுருக்கிறோம், குத்துறது கேட்டுருக்கோம், கத்தி குத்துறது கேட்டுருக்கோம், இந்த மாதிரி சத்தம் கேட்டுருக்கோம். ஆக்சுவலாக இங்கே எக்ஸ்பிரஷனே பெருசாகிடுச்சு. பட் எங்களோட ப்ரொக்ரெஷனில் த ட்ரெயின் இஸ் நாட் த பிக்கஸ்ட் சவுண்ட். இன்னும் பெருசாகிட்டே போகுது. ஸோ நான் ட்ரெயினையே ரியலாக கடன்னு போட்டோன்னா அங்கேயே பெருசாகிடும். ஸோ நான் ட்ரெயினை வந்து வேணும்னு சப்டியூட், எப்படி ஹெலிகாப்டர் நாங்கள் சப்டியூட் பண்ணோமோ அதே மாதிரி 2 ஊஷஸை மட்டும் எடுத்து பாஸ் பைக்கு அப்படி எடிட் பண்ணிவிட்டு அது போகிறதுக்கான விஷயமே நடக்கலைங்க, ஒன்றுமே நடக்கலை. இந்த ஃப்ரேமில் ஒன்றுமே நடக்கலை, பிளாங்க் ஃப்ரேம். ஆனால் அந்த பிளாங்க் ஃப்ரேமில் நாங்கள் ஒரு இம்பேக்ட் போடுறோம். ஏன் இம்பேக்ட் போடுறோம்னா இதுக்கப்புறம் டாக்டிக்னு ஒரு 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 ரிதமிக்காக ஒரு விஷயம் போகணுன்றதுக்காக இது எல்லாத்தையுமே ஒரு டெம்போவில், மியூசிக் ஒரு டெம்போவில் அரேஞ்ச் பண்ணி ஒரு ஷாட்டுக்கும் ஒரு இம்பேக்ட். ஆக்சுவலாக நாங்கள் சொன்ன மாதிரி இதை நாங்கள் சவுண்டு முதல்ல பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் சவுண்டை இங்கே முதல்ல போட்டிருக்கோம். இந்த சவுண்டுக்கு எடிட்டர் வெற்றி வந்து ஒரு இடத்துலையும் ஒரு இம்பேக்ட் வர மாதிரி, வேறு இம்பேக்ட்ன்ற மாதிரி அவரோட விஷுவலை லைனப் பண்ணி எங்களுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ இது முகத்தில் உதைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்குது. அதே மாதிரி நம்ம வழக்கமான ஐட்டம் நம்ம தர்பூசணி பழமும் அப்படி ஒரு இம்பேக்டும் இருக்குது. அதுக்கு மேலே தர்பூசணி பழமும் இருக்குது. இங்கே வந்து ஒரு பெரிய ஸ்க்ரீம், ஒரு ஆள் கத்துற ஸ்க்ரீமு. அந்த ஸ்க்ரீமையே நான் ஸ்டட்டர் பண்ணியிருக்கேன், ஏன்னா விஷுவல் அப்படி ஆகுதுன்றால. இங்கே நிறைய விஷயம் நடக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு குட்டி ரைசர், இது வந்து இப்படி போய் ஒரு பெரிய கிரசண்டோக்கு போயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எண்டில் அக்னி சிறகுகள்னு டைட்டில் போட போகிறோம். நம்ம டேரக்டரோட பேர் வரும்போதே ஒரு பெரிய ட்ராமடைசேஷன் கொடுத்தோம். அப்போது அக்னி சிறகுகள்னு டைட்டில், படத்தோட டைட்டில் வரும்போது அதோட பெருசான ஒரு இம்பேக்ட் தேவை. ஆனால் நம்ம இவ்வளோ பெருசாக ஏற்கனவே நிறைய இம்பேக்ட் கிரியேட் பண்ணி பில்டப் பண்ணி இவ்வளோ ஹைட்டுக்கு போயிட்டோம். இதுக்கப்புறம் நான் இன்னமும் பெரிய சத்தமாகவே போட்டே இருந்தேன். அப்புறம் அக்னி சிறகுகள் டைட்டிலுக்கு நான் எங்கே போவேன்? ஸோ அப்போது ஏதாவது ஒரு பாயிண்டில் இறங்கணும். நான் கீழே சத்தோட சவுண்ட்ஸ்கேப்பே சாஃப்ட் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு பெருசாக ஒன்று, அதாவது இவ்வளோ பெருசாக ஒன்று இருக்குதுன்னு நான் ஆடியன்ஸுக்கு அதை புரிய வைக்கணும்னா அது பக்கத்தில் நான் இவ்வளோ குட்டியாக ஒரு ஆப்ஜெக்ட் கொண்டு வந்து வச்சா தான் இது பெருசாக இருக்குதுன்னு தெரியும். ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கேயும். ஸோ இப்போ நாங்கள் பில்டப் பண்ணி அங்கே ஒரு ஹிட்டு போட்டு ஹெலிகாப்டரை மறுபடியும் பழையபடி எப்படி பண்ணணும் அதே மாதிரி பாட்டோட டெம்போவில் மஃபில் பண்ணி அப்படி பண்ணி அதுக்கு பின்னால் ஒரு இன்ஜின் ஒயின் போட்டிருக்கேன். அந்த இன்ஜின் ஒயின் தான் வந்து டேக் ஆஃப் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது, ஒரு ஆக்சென்ட்டை கொடுக்குது. அப்போ ஒரு பெரிய இம்பேக்ட் கொடுக்குறோம். இந்த இம்பேக்டுக்கு மேலே அவங்க வந்து மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல மியூசிக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே முடிஞ்சிருக்கும். மியூசிக் இல்லை இங்கே. ஸோ நான் எஃபெக்ட்ஸ் எல்லாத்தையும் நான் சாஃப்ட் பண்ணுறேன். எதுக்குன்னா அந்த கிராண்ட் ஃபினிஷ் வரணுன்றதுக்காக நான் எஃபெக்ட்ஸை சாஃப்ட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இங்கே ஸோ இதுதான் எங்களோட கான்செப்ட் இந்த டீசரை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த டீசர் வந்து நான் சொன்ன மாதிரி முதல்ல
இதை நாங்கள் முதல்ல இந்த மியூசிக்கு, இந்த டயலாக்கு, இந்த எஃபெக்ட்ஸ் இதெல்லாம் வச்சு நாங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் டைரக்டர் வந்து வெற்றி எடிட்டர் கிட்ட உட்காந்து அவரோட உட்காந்து இந்த இப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம், ஷார்ட் இந்த ஷார்ட் இங்கே வரலாம், இந்த ஷார்ட் நாங்கள் பண்ணும்போது முதல்ல பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோஷன் பின்னால் வந்திருக்கோம், எக்ஸ்ப்ளோஷன் முன்னால் வந்திருக்கோம், ஒரு சில ஷார்ட்டை மாற்றிருப்போம், நாங்கள் நிறைய ஆர்டரை மாற்றிருப்பாங்க, டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பண்ணி அந்த ட்ராக்கை வச்சுட்டு திரும்ப இங்கே வந்து நாங்கள் திரும்ப அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பேக் அண்ட் ஃபோர்த் ப்ராசஸ் ஒரு 2-3 வாட்டி நடந்திருக்கும். அதுக்கப்புறம் இது மிக்சிங் இன்ஜினியர் ரஹமதுல்லா கிட்ட போச்சு. அவர் இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் இது இந்த எல்லா ட்ராக்ஸையும் அவர் கம்பைன் பண்ணார் மிக்ஸ் இன்ஜினியர். அதை தான் நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்க. ஓகே. ஏன்னா ஒரு நிமிஷம் ட்ரெய்லருக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது இன்றைக்கி உங்களோட இந்த ப்ராஜெக்ட் ஃபைல் பார்த்ததுக்கப்புறம் தான் சார் தெரிஞ்சிச்சு. தேங்க்யூ. இதனால தான் நான் சொன்னேன், நீங்கள் ஒரு சீனை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு 3 நாளோ 3 வாரமோ ஆகலாம், எவ்வளோ வேணால் ஆகலாம். அதுதான் அதோட காம்ப்ளெக்சிட்டி. எனவே தேங்க்யூ ஸோ மச் சார். தேங்க்யூ. கேட்னா